தளபதி ஃபேனா ப்ரோ? தளபதி. தளபதி ஃபேன். தளபதி ஃபேனா ப்ரோ? தளபதி ஃபேன் ப்ரோ. தளபதி ஃபேனா ப்ரோ? தளபதி ஃபேன் ப்ரோ. தளபதி ஃபேனா தளபதி? நான் எந்த படம் நல்லா இருந்தாலும் போய் பார்ப்பேன். மோஸ்ட்லி இப்போ தளபதி ஃபேன் சொல்லலாம். தளபதி ஃபேனா? ஓகே. தளபதி ஃபேனா வலிமை படத்துக்கு எவ்வளோ எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன்? வலிமை படத்துக்கா? என்ன இப்போ கம்பேக் கொடுத்தவன பல வருஷம் ஆச்சு நல்ல படம் வந்து. கடைசியாக விஸ்வாசம் நல்லா இருந்தது. நேர்கொண்ட பார்வை ஏதோ ஒன்று நல்ல இந்த படம் நல்லா இருக்கணும். நான் ஒரு அணிலாக இருந்தாலும் ஒரு ஆமையாக இருந்து சொல்கிறேன். தளபதி ஃபேனா நீங்கள்? தளபதி ஃபேன். ஓகே. தளபதி ஃபேனா? ஓகே. ஒரு தளபதி ஃபேனா வலிமை படத்துக்கு எவ்வளோ எக்ஸ்பெக்ட் பண்ணுறீங்க? எக்ஸ்பெக்டேஷன்ஸ்லாம் ஒன்றும் இல்லை, பட் ரொம்ப ஹைப் கொடுத்துட்டாங்களா. ஸோ படம் எனக்கு ஒன்றும் அவ்வளோ சூப்பராக இருக்கும்லாம் இல்லை. ஸோ நாங்களாம் பீஸ்ட்டுக்காக தான் வெயிட்டிங். தலை ஃபேனு ரொம்ப தலை படம் வந்து ரொம்ப நாள் கழிச்சு இப்போ தான் வருது. அதனால நம்ம வந்து வலிமைக்கு வந்து ரொம்ப ஆர்வலாக காத்துட்ருக்கோம். நாங்கள் மட்டும் இல்லை, மொத்த தமிழ்நாடே சினிமாவில் இருக்க எல்லா மொத்த சினிமா ஃபேன்ஸ் எல்லாருமே இந்த வலிமை படத்துக்கு அம்மா வெயிட்டிங்கு. மாசாக இருக்க போது சிவா தலை என்ன பண்ண போகிறாரு, அவருக்கு எல்லாம் இருக்குது படம். நம்ம தலையோட ஆக்டிங்கு ஸ்டண்ட்லாம் நம்மளுக்கு தெரியும் எப்படின்னு. சிவா இல்லையா பேரா? ஐயோ இவெல்லாம் தக்மச்சி போட்டுவானுங்களா? தக்மச்சியா? எனக்கு 3 வருஷம் படம் வரல, ஆனால் நிறைய எக்ஸ்பெக்டேஷன் இருக்குது. நல்லா பண்ணியிருப்பார். சாங்ஸ்லாம் நல்லா இருக்குது. அதான் போய் பார்க்கணும். ஃபஸ்ட் டே தான் பார்க்கணும். ஃபஸ்ட் ஷோ பார்க்கணும். வாங்கணும் ப்ரோ. இனிமேல் தான் பேசி வச்சுருக்கேன் ஒருத்தர்கிட்ட. வாங்கணும். தளபதி ஃபேன். ஒரு தளபதி ஃபேனா வலிமை படத்துக்கு எவ்வளோ எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன்? சுத்தமாக எக்ஸ்பெக்ட் பண்ணல. எனக்கு அது நல்லா இருக்கும் தான், ஆனால் எனக்கு எக்ஸ்பெக்டேஷன்லாம் வர மாட்டேங்குது. ஏன்னு தெரில. ஒரு தளபதி ஃபேனா வலிமை படத்துக்கு எவ்வளோ எக்ஸ்பெக்டேஷன் இருக்கு? அவரோட எஃபர்ட்ஸ் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால் 1200 ரூபாய் கொடுத்து ஃபஸ்ட் ஷோ டிக்கெட் எடுத்துருக்கேன். வாங்கிட்டேன். காசி தேட்டரில் கார்த்தால் 4 மணி வியாழக்கிழமை அங்கே தான். எனக்கு தலையை ரொம்ப பிடிக்கும். ஸோ எனக்கு தளபதின்ற விட 2 பேருமே எனக்கு ஒன்று தான். 2 பேரும் அண்ணா தான். இருக்கு. ஏன்னா ஹெச் வினோத் நல்ல டேரக்டரு தெரில. ஆனால் பாட்டு ஒன்றும் பெருசாக சொல்லிக்கிற மாதிரி இல்லை. ஏதோ ஒன்று நல்லா இருந்தால் சரி படம் போய் பார்க்கணும். அதான் நைட் ஷோ புக் பண்ணியிருக்கேன். பார்க்கணும். பசங்களோட தான் போகிறேன். எந்த மாதிரி இருக்குன்னு எதனா ஒரு இந்த ப்ரோமோ இதெல்லாம் பார்த்ததுக்கப்புறம் தோணுதா இந்த மாதிரி இருக்கும் அப்படின்ட்டு? ஐடியாவே இல்லை. நான் ரொம்ப ஹைப்லாம் கொடுத்துட்டு ரொம்ப ஃப்ரெண்ட்ஸ்லாம் சீன் போட்டுட்ருக்காங்க. ஃபஸ்ட் டே ஃபஸ்ட் ஷோ போகணும் அப்படின்லாம் நமக்கெல்லாம் வேணாம். அதில் நிறைய ஸ்டண்ட்டு நிறைய நம்ம பார்த்தது தான். ட்ரெய்லர்லேயே விட்டாங்களே தலை எவ்வளோ ஹார்ட் ஒர்க் பண்ணியிருக்காருன்னு. தலையை பொறுத்தவரைக்கும் நம்ம ஹார்ட் ஒர்க்லாம் சொல்லவே தேவையில்லை தான். நல்லா நாளே மாஸ் தானே. படம் நல்லா நான் எப்படி நினைக்கிறேன்னா ஒரு த்ரில்லராக அது மாதிரி இருக்கும்னு நினைக்கிறேன். விஜிலியாக இருக்க போகுது. விஜிலியாக இருக்க போகுது. விஜிலினா மின்னல். விஜிலியாக இருக்க போகுது. ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு ஆக்ஷனாக விவேகம் மாதிரி இருக்கும். மீன்ஸ் அந்த லைனில் அந்த ஜானரில் இருக்கும் அப்படின்னு. அவர் எப்பயே பண்ணிட்டார், அது இப்போ வருது. இருக்கும். சண்டை அடித்தடி வண்டி ஓட்டுறது பறக்கிறது இப்படி ஏதாவது இருக்கும். அவள்தான் அப்படின்னா இல்லை. எனக்கு சுத்தமாக எக்ஸ்பெக்டேஷன் தளபதி ஃபேன் இல்லைனா கூட நான் இப்படி தான் சொல்லுவேன். அவர் இப்போது நார்மலாகவே யார்கிட்டயோ சொல்லியிருக்காங்க போல். அவரே அஜித் சாரே சொல்லியிருக்காரு மங்காத்தாக்கு அப்புறம் ஒரு நல்ல படம் நடித்த திருப்தி எனக்கு கொடுக்குன்னு. எங்களுக்கும் மங்காத்தாக்கு அப்புறம் ஒரு நல்ல படம் பார்த்த திருப்தி எங்களுக்கு வரும். நல்ல தலை படம் பார்த்த திருப்தி. என்னதான் ஏகே வந்தாலும் எங்களுக்கு தலை தான்.